கும்பம் ஞான ஒளி தரும் பொன்னான வாழ்வு தரும் அஞ்ஞான இருள் அகற்றும் ஆனந்தம் பரமானந்தம் தரும் குரு பகவான் இறந்தவர் தம்மை உயிர்ப்பிக்கும் மந்திரம் அறிந்த சுக்கிர பகவான் வீட்டிற்கு வருகிறார். குரு பகவான் அருளும் சுக்கிர பகவான் அருளும் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு வருடமும் நன்மையை வாரி வழங்கப் போகிறார். பட்ட அவமானம் அனைத்தும் நீங்கி நலம் பெறப் போகிறீர்கள். வீண் பழியில் இருந்து விடுபடப் போகிறீர்கள். வேலையில் இடமாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். தேவையில்லாமல் அலைந்து திரிந்ததில் இருந்து சுகம் காணப்போகிறீர்கள். செய்தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் மாற்றம் அடைந்து லாபம் காணப்போகிறீர்கள். வேண்டாத விவாதங்கள் அனைத்தும் மாறி சாதகமாக அமையப் போகிறது. ஊர் மாற்றம், இடமாற்றம், விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்ற பாதை நோக்கி செல்லும் காலம் இதுவே. இதுவரை இருந்து வந்த விரோதிகளின் தொல்லைகள் அனைத்தும் விலகும். சஞ்சலங்கள் அனைத்தும் தீரும். குருவாக மாறப்போகிறார். சலனங்கள் இனி இல்லை. இன்பங்கள் வழங்கும் குருவாக மாறப்போகிறார். குருவின் அருளால் பல புதிய தொழில்கள் கைவரப்பெறும். கடன்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் மறையும். குபேரனைப் போல வாழும் நிலை உண்டாகும். அதிகார பதவி கிடைக்கும். எல்லோருக்கும் உதவி செய்வதால் மக்கள் புகழ் மாலை சூட்டுவர். எல்லோரையும் பேச்சால் மயக்கும் திறன் உண்டாகும். தொழிலிலே மற்றவரை விட திறமையாக செய்யும் புத்தி கூர்மை உண்டாகும். அரசு பதவியில் உள்ளவர்கள் உதவியும் பதவியும் தருவார்கள். நீங்கள் முற்பிறவியில் செய்த நற்செயல்களால் இப்பிறவியில் இந்த ஒரு வருடமும் யோக காலமாக அமையும். பொன்மனப்பிரியன் ஆன குருவின் தயவால் ஆடை ஆபரணங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற வித்தை கைவரப் பெறுவீர்கள். எவரையும் வெற்றி கொள்ளும் தைரியம் மேலோங்கும். எந்த காரியம் ஆனாலும் அதன் எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை சரியாக கணிக்கக்கூடிய வல்லமை உண்டாகும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். பொழுதுபோக்கு கேளிக்கைகளில் மனம் லயிக்கும். உங்கள் கையில் பல கோடிகள் புரளும். வெளிநாடு சென்று உயர்ந்த வேலை பார்க்கும் யோகம் உண்டாகும். பிரம்மாண்டமான மாளிகை போன்ற வீடு அமையும். இளைய நிலா பொழிகிறது. இதயம் வரை நனைகிறது. உலா போகும் மேகம் கணாக்கானும் வானமே என்ற காதல் ராகம் பாடியவர்கள் ஒன்று சேரும் காலம் வந்துவிட்டது. திருமாலுக்கேற்ற இலக்குமி போல் இளமுக்குமிக்கேற்ற திருமால் போல் இன்பமயமான திருமணம் அமையும். பின்பு என்ன, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை விளந்து சிரிக்க வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழியல்லவோ என்ற பாடல் வரிகள் கேட்டுக்கொண்டே இருக்கும்.